ஹலோ கைஸ், வெல்கம் பேக் டு அவர் சேனல். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி நம்ம கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, ஏன் வந்து மோஸ்ட் ஆஃப் த ஷிப்பில் வந்து மல்டி ஸ்டேஜ் ஏர் கம்ப்ரஸர் ப்ரிஃபர் பண்ணுறாங்க சிங்கிள் ஸ்டேஜை விட அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அது மட்டும் இல்லாமல் எதுக்கு நம்ம இன்டர்கூலர்ஸ் வந்து ஒவ்வொரு கம்ப்ரஸருக்கும் பிட்வீனில் நம்ம ஏன் இன்டர்கூலர்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பேசிக்காக ஒரு கம்ப்ரஸர் வந்து எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போ என்னுடைய கம்ப்ரஸர் வந்து ஏங்கிற பாயிண்டில் இருக்குது. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து கம்ப்ரஸர். இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிலிண்டர் இருக்கும். இந்த சிலிண்டருக்குள்ளே பிஸ்டன் வந்து மேலே கீழே இந்த மாதிரி மூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த பிஸ்டன் பார்த்தீங்கன்னா ஒரு கிராங்க் ஷாஃப்ட்டோட கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இந்த கிராங்க் ஷாஃப்ட்டில் வந்துட்டு எதனால் ரொட்டேட் ஆகும் அப்படின்னா, இங்கே வந்து மோட்டர் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மோட்டர் ரொட்டேட் ஆகிறதுனால இந்த கிராங்க் ஷாஃப்ட் ரொட்டேட் ஆகும். ஸோ இதுக்கு கனெக்டட் ஆகிருக்க அந்த பிஸ்டன் பார்த்தீங்கன்னா ரெசிப்ரோகேட்டிங் மோஷனில் போயிட்டு இருக்கும். அதாவது மேலே கீழே நமக்கு வந்து மூவ் ஆகிட்டு இருக்கும். ஸோ இந்த சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா 2 ஃபிட்டிங்ஸ் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா டிஸ்சார்ஜ் வால்வ், இன்னொன்று வந்து சக்ஷன் வால்வ். ஸோ இப்போ இனிஷியலாக என்னுடைய பிஸ்டன் வந்து ஏங்கிற பாயிண்டில் இருக்குது. இப்போது இதனுடைய வேல்யூம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கா? ஸோ அதே மாதிரி தான் கீழே ஒய் ஆக்சிஸில் வந்து எக்ஸ் ஆக்சிஸில் வந்துட்டு வேல்யூமையும் ஒய் ஆக்சிஸில் வந்து ப்ரெஷரும் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ இனிஷியலாக பார்த்தீங்கன்னா என்னுடைய பிஸ்டன் வந்து இந்த இடத்துல இருக்குது, ஏங்கிற பாயிண்டில் இருக்குது. இப்போது எனக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இப்போது இந்த பிஸ்டன் வந்து இந்த பாயிண்ட்லேருந்து கீழே வர்றப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இந்த சிலிண்டருக்குள்ளே ஒரு லோ ப்ரெஷர் வந்து க்ரியேட் ஆகிருக்கும். ஸோ நமக்கு அட்மாஸ்பியர் பார்த்தீங்கன்னா 1 bar அப்படிங்கிறது நமக்கு ஹை ப்ரெஷர். ஸோ இந்த 1 barக்கு கீழே வந்துட்டு இந்த பிஸ்டனுக்குள்ளே இருக்கும். ஸோ எப்போவுமே ப்ரெஷர் வந்து ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷர் போகுமா? ஸோ அதனால் இந்த செக்ஷன் வால்வ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இது வந்து இங்கே வந்து லோ ப்ரெஷர் க்ரியேட் ஆகிறதுனால இந்த செக்ஷன் வால்வ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ வந்து ஏர் வந்து ஹை ப்ரெஷர்லேருந்து லோ ப்ரெஷருக்கு உள்ளே வந்து என்ட்ரு ஆயிரும். ஸோ இப்போ வந்து உள்ளே வந்து ஏர் வந்து ஃபில் ஆயிரும். ஸோ ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா இந்த பிஸ்டன் வந்து மேலே மூவ் ஆகும். ஸோ மேலே மூவ் ஆகிறப்போ இதோட வேல்யூம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகும். இது மேலே மூவ் ஆகுது. ஸோ இது வந்து வேல்யூம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகும். இவ்வளோ வேல்யூம் இருந்துச்சு. ஸோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வேல்யூம் வந்து ரெடியூஸ் ஆகுது. இப்போது பீங்கிற பாயிண்ட், இந்த பீங்கிற பாயிண்டில் ஆல்ரெடி நமக்கு வந்து செக்ஷன் வால்வ் வந்து க்ளோஸ் ஆகிட்டு தான் நமக்கு வந்து கம்ப்ரஸ் பண்ணும். இப்போது இந்த பீங்கிற பாயிண்ட்டை ரீச் பண்ணிடுச்சு அப்படின்னா இந்த டிஸ்சார்ஜ் வால்வ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த டிஸ்சார்ஜ் வால்வ் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேல்யூம் வந்து ரெடியூஸ் ஆகும், பட் வந்து ப்ரெஷர் வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் வந்து ஏங்கிற பாயிண்ட்லேருந்து பீங்கிற பாயிண்ட் வரப்போ கம்ப்ரஸ் ஆச்சா? ஸோ அதனுடைய ப்ரெஷரும் இன்க்ரீஸ் ஆச்சு ஸ்லைட்டாக. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து நமக்கு வந்து கான்ஸ்டண்ட்டாக இருக்கும், ஆனால் வந்து வேல்யூம் வந்து ரெடியூஸ் ஆகிரும். ரெடியூஸ் ஆகிட்டு இந்த சிங்கிற பாயிண்டில் பார்த்தீங்கன்னா என்னுடைய டிஸ்சார்ஜ் வால்வ் வந்துட்டு க்ளோஸ் ஆயிரும். இந்த பாயிண்டில் நமக்கு க்ளோஸ் ஆயிரும். இந்த சிங்கிற பாயிண்டில் டிஸ்சார்ஜ் வால்வ் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மறுபடியும் இந்த சிங்கிற பாயிண்ட்லேருந்து மறுபடியும் என்னுடைய பிஸ்டன் வந்து கீழே வரும். ஸோ கீழே வரப்போ எக்ஸ்பான்ஷன் நடக்கும். ஸோ இந்த எக்ஸ்பான்ஷன் அப்போ தான் நமக்கு லோ ப்ரெஷர் க்ரியேட் ஆகும். ஸோ ரிமைனிங் நமக்கு வந்து எப்பவும் போல் நமக்கு செக்ஷன், கம்ப்ரெஷன், டிஸ்சார்ஜ், எக்ஸ்பான்ஷன் அப்படிங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ இப்படி தான் ஒரு கம்ப்ரெசர் அப்படிங்கிறது ஒர்க் ஆகுது. இது இதனுடைய பிவி டயக்ராம். ஸோ இங்கே நடக்கிற கம்ப்ரெஷன் இருக்கு இல்லையா? ஸோ இந்த கம்ப்ரெஷன் எக்ஸ்பான்ஷனை நம்ம 3 விதமாக நம்மளால் பிரிக்க முடியும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன், இன்னொன்று பார்த்தீங்கன்னா அடியாபடிக் கம்ப்ரெஷன் அண்ட் பாலிட்ரோபிக் கம்ப்ரெஷன். ஸோ இது 3 பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதே மாதிரி எக்ஸ்பான்ஷனையும் நமக்கு 3 விதமாக பிரிக்கலாம். என்னென்னா ஐசோதெர்மல் எக்ஸ்பான்ஷன், அடியாபடிக் எக்ஸ்பான்ஷன், பாலிட்ரோபிக் எக்ஸ்பான்ஷன். ஸோ இது 3 பற்றி ஃபஸ்ட்டு ஐசோதெர்மல்னா என்ன, அடியாபடிக்னா என்ன, பாலிட்ரோபிக்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த பிஸ்டனுக்கு இதை வந்து மூவ் பண்ணுறதுக்கு நான் வந்து சம் எனர்ஜி கொடுக்குறேன் இல்லையா? வந்து எனர்ஜி கொடுத்து இதை வந்து இந்த சம் எனர்ஜி இந்த பிஸ்டனுக்கு நான் கொடுத்து இந்த உள்ள ஏரை வந்து நான் வந்து கம்ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ கம்ப்ரெஸ் பண்ணும்போது இந்த பிஸ்டனுடைய ஒர்க் டன் அப்படிங்கிறது என்ன ஆகும் அப்படின்னா, இதனுடைய ஹீட் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். இங்கே கொடுக்குற நம்ம ஒர்க் டன் அப்படிங்கிறது நமக்கு ஹீட் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். ஸோ இந்த ஹீட் எனர்ஜி தான் இப்போது பிஸ்டன் வந்து இங்கே வர்றப்போ என்ன நடக்கும், இங்கே வர்றப்போ இந்த பிஸ்டன் வந்து இங்கே வந்துருச்சு அப்படிங்கிறப்போ இதனுடைய ப்ரெஷர் அப்படிங்கிறது நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ ப்ரெஷர் அதிகமாக இருக்கனால இதனுடைய முன்னாடி வேல்யூம் வந்து இவ்வளோ இருந்துச்சு இல்லையா? ஸோ இப்போ வந்துட்டு ப்ரெஷரை வந்து கம்ப்ரெஸ் பண்ணுறப்போ இதனுடைய வேல்யூம் வந்து ரெடியூஸ் ஆயிடுச்சு. ஸோ இதை நம்ம வந்து பாய்லர்ஸ் லா அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். பாய்லர்ஸ் லா. அப்போது இதனுடைய ஒர்க் டன் வந்து ஹீட் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகிறப்போ இதனுடைய டெம்பரேச்சர் எப்படி இருக்கும்? டெம்பரேச்சரும் நமக்கு அதிகமாக தான் இருக்குமா? டெம்பரேச்சரும் நமக்கு அதிகமாக தான் இருக்கும். ஸோ இப்போது நம்ம ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன் இதெல்லாம் என்னென்னு பார்க்கலாம். இப்போது ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன் என்ன அப்படின்னா, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இந்த பிஸ்டனை ஸ்லோவாக புஷ் பண்ணுறேன். ஸோ இந்த சிலிண்டரை சுற்றி நமக்கு என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா, வாட்டர் கூலிங் ஜாக்கெட் இருக்குது. ஓகேவா? ஜாக்கெட் வாட்டர் கூலிங் இருக்குது. ஸோ இப்போது இந்த பிஸ்டனை நான் வந்து ஸ்லோவாக புஷ் பண்ணும்போது இந்த பிஸ்டன் வந்து மேலே கொஞ்சம் கொஞ்சமாக நகருது, மேலே மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ மேலே மூவ் ஆகும்னா என்ன சொன்னேன் முன்னாடியே, இதனுடைய ஒர்க் வந்து என்னவா கன்வெர்ட் ஆகும், ஹீட் எனர்ஜியாக, கேஸ் வந்து ஹீட் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகும். ஸோ இந்த ஹீட் எனர்ஜி தான் கேஸோட டெம்பரேச்சரை இன்க்ரீஸ் பண்ணுது இல்லையா? ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து
இதை வந்து மூவ் பண்ணப்போ இந்த கேஸில் வந்து இதனுடைய டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இதை சுற்றி நமக்கு கூலிங் வாட்டர் ஜாக்கெட் வாட்டர் கூலிங் இருக்கிறதுனால இதனுடைய ஹீட் வந்து டிசிபேட் ஆகும். உள்ள கேஸோட ஹீட்டை வந்து இந்த ஃப்ரெஷ் வாட்டர் வந்துட்டு இது வந்து அப்சார்ப் பண்ணும். ஸோ இதனுடைய கேஸ் வந்து இதனுடைய ஹீட்டை வந்துட்டு ரிலீஸ் பண்ணிடுது இந்த ஜாக்கெட் வாட்டர் கூலிங்க்கு. ஸோ இந்த கம்ப்ரெஷன், இந்த டைப் ஆஃப் கம்ப்ரெஷனை தான் நம்ம ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அதனுடைய பிவி டயக்ராம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இது ஓகேவா. ஸோ இதனுடைய பிவி டயக்ராம் பார்த்தீங்கன்னா பிவி = C ஓகேவா. ஏன் அப்படின்னா கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சரை வச்சு நம்ம கம்ப்ரெஷன் பண்ணுறோம் இல்லையா. ஸோ இந்த கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சரை நம்ம வந்து கம்ப்ரெஸ் பண்ணுறதா நம்ம ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஐசோனா சேம்னு அர்த்தம். ஸோ இதை வந்து பிவி = கான்ஸ்டன்ட். ஏன் அப்படின்னா P indirectly proportional to V ஓகேவா. ஸோ அதனால் பிவி = கான்ஸ்டன்ட். இதனுடைய கர்வ் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்படி இருக்கும் ஓகேவா. ஓவர் ஸ்டீப்பாக இருக்கும், ஸ்டீப்னஸ் வந்து ஓவராக இருக்கும். இப்போ வந்து அடையாபடிக் கம்ப்ரெஷன் என்னென்னு பார்க்கலாம். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், இந்த பிஸ்டனை வந்து ஸ்லோவாக மூவ் பண்ணோம் இல்லையா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், சடனாக வந்து இதை வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து மூவ் பண்ணுறேன். ஸோ வந்து ரொம்ப ஸ்பீடாக வந்து இதை நான் மூவ் பண்ணுறேன். ஸோ இதனுடைய ஸ்பீடாக நான் மூவ் பண்ணுறப்போ சேம் திங் ஹேப்பன் ஆகும். என்னன்னா இதனுடைய ஒர்க்டன் வந்து ஹீட் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகி இந்த கேஸில் வந்துட்டு கேஸை வந்து ஹீட்டை வந்து இந்த கேஸை வந்து ஹீட் பண்ணும். இதனுடைய ஒர்க்டன் வந்துட்டு இதனுடைய கேஸை வந்து ஹீட்டை வந்து கன்வெர்ட் பண்ணும். ஸோ வந்து நமக்கு டெம்பரேச்சர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் இதனுடைய பிஸ்டன் வந்து மேலேயும் கீழே நமக்கு மூவ் ஆகிட்டுறதுனால இது நம்ம ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன் பண்ண மாதிரி நம்ம இந்த சிலிண்டர் சுற்றி ஜாக்கெட் வாட்டர் கூலிங் இருக்குது. ஆனால் இது வந்து ஸ்பீடாக மூவ் ஆகிட்டு இருக்கிறதுனால இதனுடைய கேஸோட ஹீட் வந்து சீக்கிரமாக டிசிபேட் ஆகாது. ஸோ வந்துட்டு இதன் வந்து ஸ்பீடாக வந்து நம்ம பிஸ்டன் வந்து மேலே இங்கேயும் ரொம்ப ஸ்பீடாக நமக்கு போயிட்டு இருக்கிறதுனால இதனுடைய ஹீட் டெசிபேஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஸோ இந்த கேஸில் உள்ள ஹீட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆக நமக்கு சஃபிஷியன்ட் டைம் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ முன்னாடி ஸ்லோவாக மூவ் ஆச்சு இல்லையா. ஸோ அதுக்கு ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆக நமக்கு சஃபிஷியன்ட் டைம் கிடச்சிச்சு. ஆனால் இது வந்து நமக்கு ரொம்ப ஸ்பீடாக வந்து ட்ராவல் ஆகிறதுனால, இந்த பிஸ்டன் ட்ராவல் ஆகிறதுனால நமக்கு ஹீட் ட்ரான்ஸ்ஃபரோட ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் ஆக நமக்கு சஃபிஷியன்ட் டைம் கிடைக்கல. ஸோ அதனால் இதனுடைய டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா இந்த எண்டு பிஸ்டன் வந்து இந்த எண்டு வரப்போ இதனுடைய டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா அதிகமாக தான் இருக்கும். ஸோ இதனுடைய டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் கம்ப்ரெஷனில் அதிகமாக தான் இருக்கும். ஸோ நம்ம இந்த இடத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா எந்த ஒரு ஹீட் எனர்ஜியுமே ட்ரான்ஸ்ஃபர் ஆகலை. நம்ம பிஸ்டன் வந்து ஸ்பீடாக வந்து ட்ராவல் ஆகிருக்கிறதுனால எந்த ஒரு ஹீட் எனர்ஜியும் நமக்கு வந்து சிலிண்டர் கூலிங் வாட்டர் ஜாக்கெட்டுக்கு எந்த ஒரு ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கலை இல்லையா. ஸோ வந்து கம்மியான அளவு தான் நடந்துச்சு. ஸோ வந்து இந்த மாதிரி ஹீட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் பண்ணுற கம்ப்ரெஷன் தான் நம்ம வந்து அடியாபெட்டிக் கம்ப்ரெஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதனுடைய இப்போது இந்த கர்வ் தான் நம்ம அடியாபெட்டிக் கம்ப்ரெஷனோட கர்வ். இந்த கர்வ் பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்டீப்னஸ் வந்து கம்மியாக தான் இருக்குது. இதுக்கு வந்து ஸ்டீப்னஸ் வந்து அதிகமாக இருக்குது, இதுக்கு வந்து ஸ்டீப்னஸ் வந்து கம்மியாக இருக்குது. ஸோ இந்த டைப் ஆஃப் கம்ப்ரெஷன் நம்ம அடியாபெட்டிக் கம்ப்ரெஷன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடியாபெட்டிக் கம்ப்ரெஷன் தான் வந்து நோ ஹீட் ட்ரான்ஸ்ஃபர், ஹீட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாமல் கம்ப்ரெஸ் பண்ணுறத நம்ம வந்துட்டு அடியாபெட்டிக் கம்ப்ரெஷன் அப்படின்னும், நம்ம வந்து டெம்பரேச்சரை வந்துட்டு கான்ஸ்டண்ட்டாக வச்சு பண்ணுறத கான்ஸ்டன்ட் டெம்பரேச்சரை வச்சு பண்ணுறத நம்ம வந்து ஐசோதெர்மல் கம்ப்ரெஷனும் நம்ம சொல்லுவோம். ஸோ இதனுடைய ஃபார்முலா பார்த்தீங்கன்னா BV காமா பவர் காமா பவர் காமா = கான்ஸ்டன்ட் அப்படி சொல்லுவோம். ஸோ இந்த காமா அப்படிங்கிறது என்ன அப்படின்னா CP/CV. இதில் CP அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக் ஹீட் ஆஃப் கேஸ் அட் கான்ஸ்டன்ட் ப்ரெஷர். அதே மாதிரி CV அப்படிங்கிறது ஸ்பெசிஃபிக் ஹீட் ஆஃப் கேஸ் அட் கான்ஸ்டன்ட் வேல்யூ. நம்ம ஸ்பெசிஃபிக் ஹீட்டை பற்றி நம்ம ஒரு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோட லிங்கை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பாலிட்ரோபிக் கம்ப்ரெஷன் என்னன்னு பார்க்கலாம். ஸோ பாலிட்ரோபிக் கம்ப்ரெஷனாக என்ன அப்படின்னா இப்போ நான் 2 கம்ப்ரெஷன் சொன்னேன் இல்லையா, அது எல்லாமே தியரிட்டிக்கல் மாடல் ஓகேவா. தியரிட்டிக்கலாக நம்ம சொல்கிறது, ஆனால் ப்ராக்டிக்கலாக நடக்கிறது, ப்ராக்டிக்கலாக நம்ம பண்ணி பார்த்தா தானே கம்ப்ரெஷன் வந்து அதே மாதிரி நடக்குதா இல்லையா அப்படிங்கிறது தெரியணும். ஸோ அதே மாதிரி பாலிட்ரோபிக் கம்ப்ரெஷன் அப்படிங்கிறது இன் ப்ராக்டிஸில் இப்போ நம்ம ப்ராக்டிஸாக நம்ம பண்ணோம் அப்படின்னா நம்மளால் ஐசோதெர்மல் கம்ப்ரெஷனை அச்சீவ் பண்ண முடியாது, அடியாபெட்டிக் கம்ப்ரெஷனை நம்ம அச்சீவ் பண்ண முடியாது. ஸோ அதனுடைய கம்ப்ரெஷன் கர்வ் பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துலையும் வராது, அதே மாதிரி இந்த இடத்துலையும் வராது. ஸோ ரெண்டுக்கு நடுவில் வர்றது. ஸோ இதுதான் வந்து ப்ராக்டிக்கல். இது ரெண்டுமே தியரிட்டிக்கல் மாடல். ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா நமக்கு இதில் உள்ள ஹீட்டை இப்போ ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன் என்ன ஹீட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் இல்லையா. ஸோ வந்து ஸோ ப்ராக்டிக்கலாக பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் எல்லா ஹீட்டுமே சிலிண்டர் வாலுக்கு வந்து
ட்ரான்ஸ்ஃபர் ஆகாது. ஸோ வந்து ஐசோதெர்மல் பார்த்தீங்கன்னா எல்லா ஹீட்டுமே சிலிண்டர் வாலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு. அதாவது வாட்டர் ஜாக்கெட் வந்து அதை வந்து அப்சர்வ் பண்ணிடுச்சு. ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தோன்னா கண்டிப்பாக அது பண்ணாது. ஓகேவா, எல்லா ஹீட்டையுமே அது வந்து சிலிண்டர் ஜாக்கெட் வாட்டர் கூலர் வந்து அப்சர்வ் பண்ணாது. அதே மாதிரி ப்ராக்டிக்கல் அடியாபடிக் கம்ப்ரெஷனில் நம்ம என்ன பண்ணோம், இதுக்கு நம்ம என்ன சொல்லியிருந்தோம், இதுக்கு வந்துட்டு ஹீட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஆக இன்சஃபிஷியன்ட் டைம், ஏன்னா இது வந்து ஸ்பீடாக மூவ் ஆகிறனால இன்சஃபிஷியன்ட் டைம் கிடைக்காது நம்ம சொன்னோம் இல்லையா. அதே மாதிரி இதுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்டிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஹீட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆக சஃபிஷியன்ட் டைம் கிடைக்கும். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப குயிக்காக நம்ம வந்து மூவ் பண்ணோம். ஆனால் ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா நமக்கு ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்க நமக்கு சஃபிஷியன்ட் டைம் கிடைக்கும். ஸோ அதே மாதிரி ப்ராக்டிக்கலாக பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன் நடக்காது, அடியாபடிக் கம்ப்ரெஷன் நமக்கு நடக்காது. ஸோ ப்ராக்டிக்கலாக நமக்கு வந்துட்டு பாலிட்ரோபிக் கம்ப்ரெஷன் நடக்கும். ஸோ இதனுடைய கர்வ் வந்து இந்த ஐசோதெர்மல் கம்ப்ரெஷனுக்கும் அடியாபடிக் கம்ப்ரெஷனுக்கும் இடையில இருக்கும். ஸோ இதனுடைய ஃபார்முலா பார்த்தீங்கன்னா PVN பவர் n கான்ஸ்டன்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த என்னோட வேல்யூ பொறுத்து தான் நம்ம வந்து அது வந்து ஐசோதெர்மல் கம்ப்ரெஷனாக இல்லை அடியாபடிக் கம்ப்ரெஷனாக நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த என்னோட வேல்யூ 1 அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இது வந்து ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன். அதே வந்துட்டு இது வந்துட்டு n காமாவாக இருந்துச்சு அப்படின்னா அது வந்து அடியாபடிக் கம்ப்ரெஷன். ஸோ இந்த n அப்படிங்கிறது இந்த 1க்கும் இந்த காமாவுக்கும் இடையில இருக்கும். ஓகேவா, அதுதான் வந்து n அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த என்னோட வேல்யூ என்ன சொல்லும் அப்படின்னா இப்போது நமக்கு இப்போ நான் வந்து இந்த கேஸை வந்து கம்ப்ரெஸ் பண்ணுறேன். ஓகேவா, இந்த கேஸை வந்து நான் கம்ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ கம்ப்ரெஸ் பண்ணுறப்போ மேலே மூவ் ஆகாமல் ஸோ வந்து கம்ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ கம்ப்ரெஸ் பண்ணுறப்போ இதில் வந்து இந்த கேஸ் வந்து ஹீட் எனர்ஜியை வந்து ஸோ இந்த கொடுக்குற நம்ம ஒர்க் வந்து ஹீட் எனர்ஜியாக கன்வெர்ட் ஆகுமா. ஸோ இதனால் இந்த கேஸ் வந்து டெம்பரேச்சர் வந்து அதிகமாகும். ஸோ இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதை சுற்றி நமக்கு ஜாக்கெட் வாட்டர் கூலிங் இருக்குது. அப்போது இதனுடைய ஹீட் வந்துட்டு இந்த ஜாக்கெட் வாட்டர் கூலிங்க்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஓகேவா, ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். ஸோ இப்போது மோஸ்ட் ஆஃப் த ஹீட்டும் நமக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு n வந்து 1 இருக்கும். ஓகேவா, அதே மாதிரி இப்போது இதே மாதிரி பிஸ்டன் வந்து மேலே மூவ் ஆகிட்டுருக்கு. மூவ் ஆகிறப்போ எந்த ஒரு ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நடக்கலை, இந்த ஜாக்கெட் வாட்டர் கூலிங்னால எந்த ஒரு உள்ள எந்த ஹீட்டையும் அப்சர்வ் பண்ண முடியலை அப்படின்னா n காமாவாயிரும். ஓகேவா, ஸோ வந்துட்டு இந்த n அப்படிங்கிறது எதை பொறுத்து இருக்கும் அப்படின்னா இதை உள்ள கூலிங்கை பொறுத்து தான். எவ்வளோ ஹீட்டு வந்து எவ்வளோ ஹீட்டை நம்ம வந்து அப்சர்வ் பண்ணுறோம் இந்த சிஸ்டம்லேருந்து எவ்வளோ ஹீட்டை வந்து நம்ம அப்சர்வ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த என்னோட வேல்யூ அப்படிங்கிறது இருக்கும். ஸோ இது வந்து சிஸ்டம் வச்சுப்போம். இது வெளியில் ஜாக்கெட்டோட கூலிங்கிறது சரௌண்டிங். ஓகேவா, ஸோ இந்த சிஸ்டம்லேருந்து அதிகமான ஹீட் வந்து சரௌண்டிங்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு அப்படின்னா நம்ம என்னோட வேல்யூ வந்து 1க்கு பக்கத்தில் வரும். அதே வந்து இந்த சிஸ்டம்லேருந்து சரௌண்டிங்கு எந்த ஒரு ஹீட் ட்ரான்ஸ்ஃபரும் நடக்கலை, இல்லை வந்து கம்மியான ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் நடந்துச்சு அப்படின்னா n வந்து காமாக்கு பக்கத்தில் போகும். ஸோ இது வந்து இந்த ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் பொறுத்து அந்த என்னோட வேல்யூ இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ புரிஞ்சிருக்கும். ஸோ அதே மாதிரி தான் எக்ஸ்பேன்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து எக்ஸ்பேன்ஷன் கர்வ். ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நமக்கு பாலிட்ரோபிக் கம்ப்ரெஷன் அப்படிங்கிறது ப்ராக்டிக்கல் கம்ப்ரெஷன் அப்படிங்கிறது நமக்கு ரெண்டுக்கும் சென்டரில் தான் வருது. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போது நம்ம இந்த பிஸ்டனோட ஒர்க்டனை நம்ம வந்து மெஷர் பண்ண போகிறோம். இதனுடைய ஒர்க்டனை நம்ம மெஷர் பண்ண போகிறோம். ஓகேவா, ஸோ ஒர்க்டன் அப்படிங்கிறது என்ன, இந்த பிஸ்டன் வந்து எவ்வளோ எனர்ஜியை கொடுத்து இந்த ஹீட்டை இந்த கேஸை இப்போது இந்த பிஸ்டன் வந்துட்டு இந்த பிஸ்டனோட ஒர்க்டன்ங்கிறது என்ன அப்படின்னா இந்த உள்ள கேஸை வந்து கம்ப்ரெஸ் பண்ண எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி தேவை அப்படிங்கிறது தான் இந்த பிஸ்டனோட ஒர்க்டன் அப்படிங்கிறது. ஸோ இந்த ஒர்க்டனை எப்படி மெஷர் பண்ணுவாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நமக்கு தெரியும் இல்லையா, ஒர்க்டன் அப்படிங்கிறது ஃபோர்ஸ் இன்டு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது. ஸோ வந்துட்டு ப்ரெஷர் ஈக்குவல் டு ஃபோர்ஸ் பை ஏரியா. ஓகேவா, ஸோ வந்து இதில் நம்ம வந்து ஃபோர்ஸ் தேவை. ஸோ ஃபோர்ஸ் ஈக்குவல் டு ப்ரெஷர் இன்ட்டு ஏரியா நமக்கு கிடைக்குமா. ஸோ ஒர்க் டன் ஈக்குவல் டு ஃபோர்ஸ் இன்ட்டு டிஸ்டன்ஸ் ஃபார்முலாவில் நம்ம இந்த வந்துட்டு ஃபோர்ஸ் ஈக்குவல் டு ப்ரெஷர் இன்ட்டு ஏரியா அப்படிங்கிறத நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணலாம். ஸோ சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா P இன்ட்டு A இன்ட்டு D அப்படிங்கிறது D அப்படிங்கிறது டிஸ்டன்ஸ். ஓகேவா, ஸோ இதில் A இன்ட்டு D அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஏங்கிறது மீட்டர் ஸ்கொயர்டு, இது வந்து மீட்டர். ஓகேவா, ஸோ ரெண்டுமே நமக்கு மீட்டர் க்யூபாக இருக்கும். அதாவது வேல்யூம், அதாவது இது வந்து ஸ்ட்ரோக் வேல்யூம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ வந்து இது வந்து ஸ்ட்ரோக் வேல்யூம். ஸோ அப்போ வந்து ஒர்க் டன் ஈக்குவல் டு P இன்ட்டு V2 மைனஸ் V1. ஸோ இந்த V2 மைனஸ் V1 அப்படிங்கிறது ஸ்ட்ரோக் வால்யூம். ஸோ வந்து ஏன் அப்படின்னா இப்படி நம்மகிட்ட வந்து ஒரு பிஸ்டன் இருக்குன்னு வச்சுப்போம். ஸோ இதனுடைய BDC, இதனுடைய DDC. ஓகேவா, ஸோ இதுக்கு இடைப்பட்ட வேல்யூம் தான் நம்ம ஸ்ட்ரோக் வேல்யூம் சொல்லுவோம். அதாவது இது வந்து V1 அதாவது கிளியரன்ஸ் வேல்யூம். அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு V2. ஓகேவா, ஸோ இந்த V2ஐயும் இந்த V1ஐயும் நம்ம மைனஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த வேல்யூம் கிடச்சிரும். ஸோ இதைத்தான் நம்ம வந்து ஸ்ட்ரோக் வேல்யூம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்.
ஸோ இந்த ஒர்க் டன் நமக்கு எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, இந்த பாயிண்ட் ஆஃப் ப்ரெஷரில் நமக்கு பிஸ்டன் வந்து எவ்வளோ ஒர்க் டன் செஞ்சுருக்கு, எவ்வளோ எனர்ஜி கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு. அதே மாதிரி இந்த டைம் ப்ரெஷரில் நமக்கு எவ்வளோ எனர்ஜியை வந்து கொடுத்து இது வந்து இவ்வளோ ப்ரெஷரை வந்து இது ரீச் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறது தான் நமக்கு இந்த ஃபார்முலா. ஆனால் நமக்கு ஒரு சைக்கிளுக்கு இப்போ வந்து பிஸ்டன் வந்துட்டு மேலே கீழே இப்படி இது ஒரு சைக்கிள் அப்படிங்கிறது என்ன? ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சைக்கிள் அப்படிங்கிறது என்ன? ஃபஸ்ட்டு சக்ஷன் நடக்கணும், அடுத்து வந்து கம்ப்ரெஷன் நடக்கணும், அடுத்து வந்து எக்ஸ்பான்ஷன் நடக்கணும். ஸோ இதுதான் வந்து ஒரு சைக்கிள் அப்படிங்கிறது. ஸோ வந்து ஒரு பவர் ஸ்ட்ரோக், ஒரு டெலிவரி ஸ்ட்ரோக் நடக்கிறது தான் நமக்கு சைக்கிள் அப்படிங்கிறது. ஒரு சைக்கிள் ஃபுல்லாக நமக்கு எவ்வளோ ஒர்க் டன் ஆயிருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, நமக்கு PV(N)=C, ஓகேவா? ஸோ இப்போது இதுதான் வந்து ஏரியா அண்டர் த கர்வ், ஓகேவா? ஸோ இந்த ஏரியா அண்டர் த கர்வ் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஒர்க் டன் கிடச்சிரும், ஓகேவா? ஸோ நமக்கு ஏரியான்றது கர்வ் நம்ம கண்டுபிடிக்க நம்ம என்ன யூஸ் பண்ணணும்? இன்டெக்ரல் யூஸ் பண்ணணும். ஸோ இன்டெக்ரல் யூஸ் பண்ணோம் அப்படின்னா இதோ வந்து இந்த PV(N)=Cயை நம்ம இன்டெக்ரல் பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா P2V2 - P1V1 / N-N1 அப்படின்னு நமக்கு கிடைக்கும், ஓகேவா? ஸோ இதுதான் நம்மளுடைய ஒர்க் டன். ஆனால் ஒர்க் டன் பர் சைக்கிள் வேணும் அப்படின்னா சம் கால்குலேஷன் நம்ம பண்ணணும். ஸோ அதெல்லாம் பண்ணி நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா ஒர்க் டன் பர் சைக்கிள் அப்படிங்கிறது N/N-1 P2V2 - P1V1. ஸோ இதுலேருந்து இந்த ஃபார்முலா எப்படி வந்துச்சுங்கிறத நம்ம வேறு வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இப்போ நம்ம இதை பற்றி தெரிஞ்சுக்குவோம். ஸோ நம்ம ஒர்க் டன் பர் சைக்கிள் நமக்கு கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இந்த ஒர்க் டன் அப்படிங்கிறது அதிகமாச்சு அப்படின்னா இந்த பவர் அப்படிங்கிறது நமக்கு மோட்டர் பவர், அதாவது இந்த கிராங்க் ஷாஃப்ட்டை ரொட்டேட் பண்ணக்கூடிய அந்த மோட்டரோட பவரும் நமக்கு அதிகமாக வேணும். அதே இந்த ஒர்க் டன் கம்மியாச்சு அப்படின்னா நம்ம கொடுக்குறக்கூடிய அந்த மோட்டருக்கு கூடிய பவரும் நமக்கு கம்மியாகும். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த கான்செப்ட் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம எதுக்கு வந்துட்டு மல்டிஸ்டேஜ் ஏர் கம்ப்ரஸர் நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணுறோம் அப்படிங்கிறத கதைக்கு வருவோம். ஸோ இப்போ நம்ம பார்த்ததுலாம் இதனுடைய பேசிக்ஸ், ஏன் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு தேவையான பேசிக்ஸ். ஸோ இந்த பேசிக்ஸை யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்போது எதுக்கு அந்த கான்செப்ட்டுக்கு இப்போ வரலாம். ஸோ இப்போ என்கிட்ட வந்துட்டு ஒரு கம்ப்ரஸர் இருக்குது. இந்த கம்ப்ரஸருக்கு இதனுடைய போர் டயாமீட்டர் பார்த்தீங்கன்னா 225 mm. அதே மாதிரி இதனுடைய ஸ்ட்ரோக் லென்த் பார்த்தீங்கன்னா 300 mm. இப்போ நான் என்ன பண்ணுறேன், என்னோட வேல்யூ நான் 2 எடுத்துக்கிறேன். ஒன்று வந்து 1.2 எடுத்திருக்கேன், அதே மாதிரி N=1.35 எடுத்திருக்கேன். ஸோ 1.22 அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? இதனுடைய கம்ப்ரெஷன் வந்து ஐசோதெர்மலுக்கு நியராக இருக்குதுன்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா N=1 இருந்தால் அது ஐசோதெர்மல், 1.2 இருக்கிறதுனால இது வந்து ஐசோதெர்மல் கம்ப்ரெஷனுக்கு நியராக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி N=1.35 எடுத்துக்கிறதுனால இது வந்துட்டு காமாக்கு ஈக்குவலாக இருக்கும். அதாவது இது வந்து அடியாபடிக் கம்ப்ரெஷனுக்கு நியராக இருக்குது அப்படின்னு நான் எடுத்திருக்கேன். ஸோ வந்து 2 கம்ப்ரெஷன் இருக்குது. ஒன்று வந்துட்டு ஐசோதெர்மல் கம்ப்ரெஷனுக்கு நியராக நான் பண்ணுறேன், கம்ப்ரெஷனை வந்து ஐசோதெர்மல் கம்ப்ரெஷனுக்கு நியராக பண்ணுறேன். அதே மாதிரி இன்னொரு கம்ப்ரெஷன் பார்த்தீங்கன்னா நான் அடியாபடிக் கம்ப்ரெஷனுக்கு நியராக தான் பண்ணுறேன், ஓகேவா? ஸோ வந்து அதுக்கு பக்கத்தில் நான் பண்ணுறேன். ஸோ இப்போ நமக்கு N=2 வேல்யூ கிடச்சிருக்கு இல்லையா? ஸோ இந்த 2 வேல்யூ நம்ம இந்த ஃபார்மில் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு நமக்கு எவ்வளோ பவர் ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போது இந்த செக்ஷன் வால்லேருந்து ஏர் இன்டேக் உள்ளே வருது இல்லையா, அந்த ப்ரெஷர் வந்து 0.96 பார். இதோட டெலிவரி ப்ரெஷர் பார்த்தீங்கன்னா நமக்கு 4.8 பார், ஓகேவா? ஸோ ஒரு செகண்டுக்கு எனக்கு 4 டெலிவரி ஸ்ட்ரோக் நடக்குது. ஸோ 4 தடவை எனக்கு வந்து கம்ப்ரெஸ் பண்ணி அது வந்து அதோடைய ப்ரெஷரை இன்க்ரீஸ் பண்ணி வெளியே அனுப்புது. ஸோ வந்து ஒரு செகண்டுக்கு 4 டெலிவரி ஸ்ட்ரோக் நடக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா V1 நம்ம வந்து மெஷர் பண்ணுவோம். ஸோ இதில் V1 அப்படிங்கிறது இதனுடைய டோட்டல் வேல்யூம். இந்த வேல்யூ வந்து நம்ம இது வந்து பிஸ்டன் வந்து BDC, இது வந்து பிஸ்டனுடைய DDC, ஓகேவா? ஸோ இந்த ஃபுல் ஸ்ட்ரோக் வேல்யூ இந்த டோட்டல் வேல்யூமை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து கண்டுபிடிக்கணும். ஸோ இதனுடைய டோட்டல் வேல்யூ நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா D²/4 × S அப்படிங்கிறது என்ன? இதனுடைய ஸ்ட்ரோக் லென்த்து. அப்போது நமக்கு ஃபார்முலா 5/4 வந்து 0.7854 அண்ட் D² அப்படிங்கிறது போர் டயாமீட்டர். ஸோ வந்து நம்ம வந்து இதை வந்து எல்லாத்தையும் நம்ம மீட்டருக்கு மாற்றிடும். ஸோ 0.225² இன்ட்டு இதே நம்ம மீட்டருக்கு கன்வெர்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 0.3 கிடைக்கும். ஸோ V1ங்கிறது என்ன? 0.01193 மீட்டர் கியூப். அப்போது இதனுடைய டோட்டல் வேல்யூ என்ன? இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா நமக்கு 0.01193 மீட்டர் கியூப். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம வந்து N=1.2ன்னு எடுத்துக்குவோம், ஓகேவா? ஸோ 1.2ன்னு எடுத்துக்குவோம். ஸோ வந்து நமக்கு ஒரு சைக்கிள் ஃபஸ்ட்டு வந்து பிஸ்டன் இங்கே இருக்குது. ஸோ வந்து இதை வந்து கம்ப்ரெஸ் பண்ணுது, ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு சைக்கிள். ஸோ அதனால் இந்த இடத்துல நமக்கு ஒரு ப்ரெஷர் ஒரு வேல்யூம் இருக்கும். அதே மாதிரி இந்த இடத்துல நமக்கு ஒரு ப்ரெஷர் ஒரு வேல்யூம் இருக்கும் இல்லையா? ஸோ அப்போது இதனுடைய ஃபார்முலா என்ன? BV = கான்ஸ்டண்ட்டாக
PV is equal to constant. So P1 V1 is equal to P2 V2. So N is equal to N வந்து 1.2 நம்ம எடுத்திருக்கோம். ஸோ வந்துட்டு 1.2 நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேருந்து நம்ம சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு V1 தான் நமக்கு கிடச்சிருக்கு, இந்த வேல்யூம் தான் நமக்கு கிடச்சிருக்கு. ஆனால் நமக்கு இந்த வேல்யூம் தெரியணும், இந்த பிஸ்டன் வந்து இந்த இடத்துக்கு வந்துருச்சு, இந்த பிஸ்டன் வந்து இந்த இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னா நமக்கு இந்த வேல்யூம் தெரியணும் இல்லையா? ஸோ இதுதானே V2. அப்போ தான் நமக்கு V2ஐ V1ஐ நம்ம கழிச்சிட்டு நமக்கு இந்த வேல்யூ நமக்கு கிடைக்கும். ஓகேவா? ஸோ வந்து V2 நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அதுலேருந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சோம் அப்படின்னா V2 = 0.00312 மீட்டர் கியூப் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஒர்க் டன் பர் சைக்கிள், நம்ம ஒர்க் டன் இந்த சைக்கிள் பண்ண இந்த பிஸ்டன் வந்து இந்த சைக்கிள் நம்ம கம்ப்ரஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஒர்க் டன்னை வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நமக்கு ஃபார்முலா தெரியும் இல்லையா? N / N-1 P2 V2 - P1 V1 அப்படிங்கிறது. ஸோ இதில் நமக்கு எல்லாமே தெரியும், என்னோட வேல்யூ தெரியும், P2 தெரியும், V2 தெரியும், P1 தெரியும், V1 தெரியும். ஸோ எல்லாத்தையும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணிடலாம். ஸோ சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ ஜூல்ஸ் ஆஃப் எனர்ஜி தேவை? 2.114 கிலோ ஜூல்ஸ் நமக்கு தேவைப்படுது. அதாவது நம்ம நியராக ஐசோதெர்மல் கம்ப்ரெஷனுக்கு நியராக நம்ம பண்ணும்போது எவ்வளோ அமௌண்ட் ஆஃப் எனர்ஜி தேவை? 2.114 கிலோ ஜூல். ஸோ இதுலேருந்து நம்ம பவர் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ ஒர்க் டிவைடட் பை டைம். ஸோ ஒர்க் அப்படிங்கிறது என்ன? ஸோ ஒர்க் டிவைடட் பை டைம். ஸோ ஒர்க் நமக்கு தெரியும் 2.114. ஸோ வந்து டைம் வேணும் அப்படின்னா நமக்கு 1 சைக்கிள்ஸ் கூட 1/time. ஓகேவா? 1/t அப்படின்னு நமக்கு இருக்கும். ஸோ வந்து இதில் நமக்கு டைம் நமக்கு என்ன வேணும்? சைக்கிள். ஸோ இந்த 1/tக்கு பதிலாக இந்த ஒர்க் இன்ட்டு இதை வந்து ஒர்க் இன்ட்டு 1/time நம்ம சொல்லலாமா? ஸோ 1/timeோட ஃபார்முலா என்ன? நமக்கு சைக்கிளா. ஸோ சைக்கிள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு செகண்டுக்கு நமக்கு 4 டெலிவரி ஸ்ட்ரோக் நடக்குமா? ஸோ 2.114 × 4. ஸோ ரெண்டையும் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா நமக்கு 8.456 கிலோவாட் நமக்கு கிடைக்கும். அப்போது நம்ம அதாவது ஐசோதெர்மல் கம்ப்ரெஷனுக்கு நியராக நம்ம பண்ணுறப்போ நமக்கு எவ்வளோ எனர்ஜி தேவைப்படுச்சு? 2.114 கிலோ ஜூல்ஸ் எனர்ஜி தேவைப்படுச்சு. அதே மாதிரி எவ்வளோ பவர் தேவை? 8.456 கிலோவாட். ஓகேவா? ஸோ இதை நம்ம நோட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது நான் வந்து என்ன பண்ணுறேன், செகண்டாக நம்ம என்ன கம்ப்ரெஸ் பண்ணுறோம்? இது அடியாபடிக் கம்ப்ரெஷனுக்கு நியராக நம்ம பண்ணுறோம். அப்போ வந்து 1.35 N கொண்டு எடுத்திருக்கோம். ஸோ இதை சப்ஸ்டியூட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு V2 அப்படிங்கிறது 0.003621 மீட்டர் கியூப் நமக்கு கிடைக்குது. ஸோ அதே மாதிரி இதனுடைய ஒர்க் டன்னை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ இந்த ஒர்க் டன்னை சேம் திங் நம்ம வந்து சப்ஸ்டியூட் பண்ணி எல்லாத்தையும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணி கண்டுபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு 2.287 கிலோ ஜூல்ஸ் கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதற்கு அதே மாதிரி பவர் நம்ம கண்டுபிடிச்சோம் அப்படின்னா 9.148 கிலோவாட் கிடைக்கும். ஸோ இது ரெண்டோட வேல்யூ நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு N = 1.2 அப்படிங்கிறது என்ன? நமக்கு நியரர் ஐசோதெர்மல் கம்ப்ரெஷனாக. ஸோ நடக்கிறப்போ எனக்கு V2 என்ன கிடைக்கிது அப்படின்னா 0.0312 மீட்டர் கியூப் கிடைக்குது. அதே மாதிரி பவர் பார்த்தீங்கன்னா 8.456 கிலோவாட் கிடைக்குது. அதே மாதிரி நான் அடியாபடிக் கம்ப்ரெஷனுக்கு நியராக நம்ம பண்ணுறோம், அதாவது 1.35 அப்படின்னா V2 = என்ன கிடைக்குது? 0.003621 மீட்டர் கியூப் கிடைக்குது. அதே மாதிரி பவர் என்ன கிடைக்குது அப்படின்னா 9.148 கிலோவாட் கிடைக்குது. ஸோ இதுலேருந்து நமக்கு என்னென்ன தெரிய வருது அப்படின்னா நமக்கு எவ்வளவு நமக்கு சிஸ்டம்லேருந்து சரௌண்டிங்கு நம்ம எவ்வளோக்கு ஹீட்டை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோமோ, நமக்கு எவ்வளோ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணமோ அவ்வளோக்கு நமக்கு பவரும் நமக்கு கம்மியாகும், நம்ம கொடுக்கக்கூடிய பவரும் நமக்கு கம்மியாகும். அதே மாதிரி எவ்வளோ கம்மியாக நமக்கு சிஸ்டம்லேருந்து சரௌண்டிங்கு எவ்வளோ கம்மியாக நமக்கு வந்து ஹீட்டை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண வைக்கிறோமோ அவ்வளோக்கு பவரும் நமக்கு அதிகமாகும். ஸோ அதே மாதிரி 1.35 இருக்கிறப்போ V2ஓட வேல்யூம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த V2ஓட வேல்யூம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. ஸோ வேல்யூம் நமக்கு அதிகமாக இருக்கிறதுனால இதனுடைய டெம்பரேச்சரும் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்கும். ஸோ இந்த இடத்துல நமக்கு டெம்பரேச்சர் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய டிஃபிகல்ட் நமக்கு மெக்கானிக்கல் டிஃபெக்ட்ஸ் வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது. நமக்கு இந்த இடத்துல நமக்கு டெம்பரேச்சர் அதிகமாக இருக்குது. அதே சமயத்தில் N வந்து 1.2 அதாவது நியரர் ஐசோதெர்மல் கம்ப்ரெஷன் இருக்கப்போ V2ஓட வேல்யூம் வந்து கம்மியாக தான் இருக்குது. V2ஓட வேல்யூ வந்து V வந்து கம்மியாக தான் இருக்குது. அதனால் இதனுடைய டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மியாக தான் இருக்கும் இந்த N = 1.35 விட. அப்போது நம்ம எவ்வளோ ஐசோதெர்மல் கம்ப்ரெஷனை நம்ம பண்ணுறோமோ அவ்வளோக்கு நம்ம மோட்டர் கொடுக்குற பவரும் நமக்கு கம்மியாகும். ஓகேவா? ஸோ இப்போது இதை பார்க்கலாம். இப்போது நம்ம ஸ்டார்டிங் ஏர் ப்ரெஷர் வந்து 30 பாரா. ஸோ நம்ம என்ஜினை ஸ்டார்டிங் பண்ணுறதுக்கு தேவையான ப்ரெஷர் வந்து 30 பார். ஓகேவா? 30 பார். இப்போது நான் வந்து இதை வந்து ஒரே ஒரு சிங்கிள் ஸ்டேஜ் கம்ப்ரெஸரை வச்சு நான் யூஸ் பண்ணி இந்த 30 பாரை நான் ஜென்ரேட் பண்ணுறேன். அப்படிங்கிறப்போ இது வந்துட்டு இந்த இதெல்லாம் விடுங்க. ஓகேவா? ஸோ இது வந்து அப்போது இதுதான் 30 பார். இங்கே வந்து ப்ரெஷர், இங்கே வந்து வேல்யூம் இருக்கு இல்லையா? ஸோ இதுதான் வந்து அதனுடைய ஒர்க் டன்.
ஸோ சேம் திங் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா மல்டிஸ்டேஜ் ஏர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணி ஒவ்வொருதுக்கு நடுவில் நான் வந்துட்டு ஒரு இன்டர்கூலர்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து ஹீட் எக்ஸ்சேஞ்சஸ், அதாவது இன்டர்கூலர்ஸ். ஓகேவா, இதெல்லாம் ஹீட் எக்ஸ்சேஞ்சஸ். இன்டர்கூலர்ஸ் ஒவ்வொரு இது வந்துட்டு இது ஒரு கம்ப்ரஸர், இது வந்து இன்டர்மீடியட் கம்ப்ரஸர், இது வந்து ஹை ப்ரெஷர் கம்ப்ரஸர், இது லோ ப்ரெஷர் கம்ப்ரஸர். ஸோ ஒவ்வொரு கம்ப்ரஸர் நடுவில் நான் வந்து இன்டர்கூலர்ஸ் யூஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் இது வந்து ஆஃப்டர் கூலர். ஸோ இது மாதிரி நம்ம பண்ணுறதுனால நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கூல் பண்ணி அனுப்புகிறோம் இல்லையா. ஸோ இங்கேருந்து நமக்கு லோ ப்ரெஷர்லேருந்து வர ஏரை நம்ம வந்து கூல் பண்ணி நமக்கு செகண்ட் கம்ப்ரஸருக்கு நம்ம அனுப்புகிறோம். அதே மாதிரி இங்கேருந்து கூல் பண்ணி நம்ம வந்து ஹை ப்ரெஷருக்கு அனுப்புகிறோம். ஸோ இந்த லோ ப்ரெஷர்லேருந்து வர ஏரை நமக்கு இன்டர்கூலர் யூஸ் பண்ணி கூல் பண்ணி நமக்கு செகண்ட் கம்ப்ரஸருக்கு நம்ம அனுப்புகிறோம். அதே மாதிரி இங்கே உள்ள ஏரை, டெலிவரி ஆகிற ஏரை வந்து கூல் பண்ணி நம்ம தேர்ட் கம்ப்ரஸருக்கு நம்ம அனுப்புகிறோம். ஸோ இது மாதிரி கூல் பண்ணி நம்ம அனுப்புறதுனால என்ன நடக்கும் அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஒரே கம்ப்ரஸரை வச்சு நம்ம 30 பார் ஜென்ரேட் பண்ணும்போது நமக்கு ஒர்க் டன் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு இதுலேயும் நமக்கு இன்டர்கூலர்ஸ் யூஸ் பண்ணுறப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ ஃபஸ்ட்டு நமக்கு இந்த கம்ப்ரஸர் வந்து ஃபஸ்ட்டு வந்து நமக்கு V2 அப்படிங்கிற பாயிண்டில் இருக்குது, அதாவது இந்த பொசிஷனில் இருக்குன்னு வச்சுருப்போம். ஸோ இந்த பொசிஷனில் இருக்குது. ஸோ இப்போ வந்து கம்ப்ரஸ் பண்ணி இந்த இடத்துல நமக்கு செகண்ட் கம்ப்ரஸருக்கு நமக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுது. இந்த இடத்துல நமக்கு செகண்ட் கம்ப்ரஸருக்கு டிஸ்சார்ஜ் பண்ணுது. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு இந்த லோ ப்ரெஷர் இன்டர்கூலர் என்ன பண்ணுது அப்படின்னா, இதை வந்து இங்கே வர்ற ஏரை வந்து கூல் பண்ணுது. ஸோ கூல் பண்ணுறப்போ என்ன நடக்கும், நமக்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி டென்சிட்டி இஸ் ஈக்குவல் டு மாஸ் பர் வேல்யூமா. ஸோ கூல் பண்ணிச்சு அப்படின்னா அதனுடைய டென்சிட்டிங்கிறது என்னவாகும், இன்க்ரீஸ் ஆகும். இதனுடைய டென்சிட்டி அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகுமா. ஸோ இது டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகிறதுனால இது வேல்யூம் பார்த்தீங்கன்னா நமக்கு கம்மியாகும். ஏன் அப்படின்னா ரெண்டுமே இன்டேரக்ட்லி ப்ரொபோஷனலாக. ஸோ டென்சிட்டி அதிகமானாலும் இது வேல்யூம் வந்து கம்மியாகும். ஸோ அதனால் இந்த பாயிண்ட்லேருந்து இதனுடைய வேல்யூம் கம்மியாகி இந்த பொசிஷனுக்கு வந்துருச்சு. ஸோ இப்போது செகண்ட் கம்ப்ரஸர் இதை வந்து கம்ப்ரஸ் பண்ணும். ஸோ கம்ப்ரஸ் பண்ணுறப்போ இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு தேர்ட் கம்ப்ரஸருக்கு டெலிவரி கொடுத்துரும். ஸோ இந்த இடத்துல நமக்கு இங்கே ஒரு இன்டர்கூலர் இருக்குது. ஓகேவா, இந்த இன்டர்கூலர் என்ன பண்ணும் அப்படின்னா சேம் திங், டென்சிட்டியை வந்து கூல் பண்ணுறதுல இதோட டென்சிட்டி இன்க்ரீஸ் ஆகும், இதோட வேல்யூம் வந்து கம்மியாகிறப்போ இதோட வேல்யூம் வந்து இந்த பொசிஷனுக்கு வந்துடும். ஸோ இப்போ தேர்ட் கம்ப்ரஸர் இதை வந்து கம்ப்ரஸ் பண்ணும். அப்போது நமக்கு ஃபஸ்ட்டு இந்த ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரே ஒரு சிங்கிள் ஸ்டேஜ் கம்ப்ரஸரை வச்சு நமக்கு வந்து கம்ப்ரஸ் பண்ண ஏரியா. அதே மாதிரி இந்த ஏரியா பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி மல்டிஸ்டேஜ் ஏர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணி இடையில வந்து இன்டர்கூலர்ஸ் யூஸ் பண்ண கூட ஏரியா. அப்போ எந்த ஏரியா வந்து நமக்கு அதிகமாக இருக்குது, இந்த ஏரியாவா. ஸோ இந்த ஏரியா அதிகமாக இருக்கிறனால இதனுடைய ஒர்க் டன், அதாவது கம்ப்ரஸரோட ஒர்க் டன் வந்து அதிகமாகும். ஸோ அதனால் இதோட கனெக்டாக இருக்க மோட்டரோட பவரும் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாகும். ஓகேவா, ஸோ அதனால தான் நமக்கு வந்து இந்த மல்டிஸ்டேஜ் ஏர் கம்ப்ரஸர் யூஸ் பண்ணுறோம். அதே மாதிரி நம்மளுடைய ஒர்க் டன் வந்து P × V2 - V1. இப்போது நம்ம இதனுடைய V1 பார்த்துங்க, ஃபஸ்ட்டு கம்ப்ரஸர் நம்ம வந்து கம்ப்ரஸ் பண்ணும்போது இதனுடைய V1 பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது. ஓகேவா, இந்த இடத்துல இருக்குது. அப்போது இதனுடைய ஒர்க் டன் என்னவாகும், V1 வந்து நமக்கு அதிகமாக இருக்கணும். இந்த V1 வந்து நமக்கு அதிகமாக இருக்கிறனால இதனுடைய ஒர்க் டன் பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகமாகும். ஏன் அப்படின்னா ப்ரெஷர் வந்து கான்ஸ்டண்ட்டாக வச்சுருப்போம். ஸோ இந்த இடத்துல ப்ரெஷர் வந்து கான்ஸ்டன்ட். ஸோ 30 பார் தான். ஸோ வந்து 30 பார் இங்கே வந்து 30 பார். ஆனால் இந்த V2ங்கிறது நம்ம கான்ஸ்டன்ட். அதே வந்து V1 வந்து இந்த இடத்துல என்ன அதிகமாக இருக்குது. அதே மாதிரி நான் வந்து மல்டிஸ்டேஜ் ஏர் கம்ப்ரஸ் யூஸ் பண்ணி இடையில இன்டர்கூலர்ஸ் யூஸ் பண்ணுறப்போ இதனுடைய V1 பார்த்தீங்கன்னா இப்போ வந்து V1 வந்து இது. ஓகேவா, இந்த பாயிண்ட் இது வந்து இதான் இதனுடைய V1. முன்னாடி வந்து இது வந்து V1 இருந்துச்சு, இப்போ வந்து இது V1. அப்போ இதனுடைய V1 வந்து